வணக்கம் நண்பர்களே, என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா லட்சுமி டிசைன் பார்க்க போகிறோம். இது வந்து சிங்கிள் டோருக்கு மாடல் டிராயிங்காக வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒன்றுக்கு ஒன்று சீட்டில் வந்து வரைஞ்சிருக்கேன் டிராயிங். இப்போ பாருங்கள், வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். லட்சுமி ஆல்ரெடி கொஞ்சம் வரைஞ்சி முடிச்சிட்டேன். கொஞ்சம் யானை வந்து வரைய வேண்டியது இருக்குது. இது நீங்கள் போக போக வரும் வீடியோவில். இது வந்து மாடலுக்காண்டி கேட்டிருந்தாங்க. அவங்க நெட்டில் இருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி சிங்கிள் டோரில் போடணும், இது பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை வரைஞ்சி கொடுத்துருக்கேன். அது ஓகே ஆயிடுச்சு. பழக்கா வந்தோன்னே நம்ம டிசைன் பண்ண வேண்டியதான். ஏன்னா உங்களுக்கு சிங்கிள் டோர்னால் பெரிய பலகாயாக வரும். 4 அடி லென்த்து வரும். அகலம் வந்து 24 26 இன்ச்சு அந்த மாதிரி அகலத்தில் வரும். அதுக்கு தக்கன இந்த டிசைனை வந்து நம்ம சைஸ் பண்ணணும். இது ஏன்னா இது டிராயிங் வந்து சின்ன டிராயிங் தான், பார்க்க அழகாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.